ஹலோ கைஸ், வெல்கம் டு சேனல் ட்வீட்ஸ் ஆன் தமிழ். இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம பார்க்க போற வீடியோ நம்ம ஹியூமன் பாடியில நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பத்தி. We gonna see about யான்ஸ். யான் அப்படின்னா கொட்டாவி அப்படின்னு தமிழா சொல்லுவோம். இது ஏன் வருது அப்படின்னு ரொம்பவே காமனான விஷயம். நமக்கு தெரிஞ்ச ரீசன் என்ன அப்படின்னா, தூக்கம் வந்தா கொட்டாவி வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இன்னுமே நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான காசஸ் இருக்கு கொட்டாவி வரதுக்கு அப்படின்னு ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னா, நம்ம பிரெயின் ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ நமக்கு கொட்டாவி வருமா. ஸோ நம்ம டெஸ்ட் எழுதும்போது இல்லை இனி அதர் காம்படிஷன் போகும்போது நம்ம அதை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ரொம்ப ஹீட்டான பிரெயினை சடனாக கூல் பண்ணுறதுக்காக நடக்கிற ஒரு ஆக்ஷன் தான் யான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆவரேஜ் டியூரேஷன் ஜஸ்ட் 6 செகண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கூட்டம் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு 10 பேர் இருக்கும் அப்படின்னா, இங்கே யாருக்காச்சும் ஒருத்தருக்கு யான் வந்தா கூட அங்கே இருக்கிறதுல மேக்சிமம் 5 பேராச்சும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் டிஃப்ரெண்ட்லேயே யான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால அப்படின்னா, நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய மிரர் நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது சடனா ஒருத்தரை பார்த்த செகண்ட்லயோ இல்லை அந்த சவுண்டு கேட்டா கூட அது ட்ரிகர் ஆகி இன்வாலண்டரி ஆக்ஷன் மூலியமா யான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொட்டாவி அப்படின்றது ஹியூமன்ஸுக்கு மட்டும் கிடையாம எல்லா வெர்டிபிரேட்ஸுக்குமே காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் கருவுல இருக்கக்கூடிய 11 வாரம் மட்டுமே ஆன குழந்தைக்கு கூட யான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பிளட்டுக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியா இருக்கு, ஆக்சிஜன் தேவை அப்படின்னா கூட கொட்டாவி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம கொட்டாவி விடும்போது நிறையவே ஆக்சிஜன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிக்கடி கொட்டாவி வருது அப்படின்னா இட்ஸ் அ சைன் ஆஃப் டிசீஸ்க்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால அப்படின்னா, இப்போ நமக்கு ஸ்லீப்பிங் டிஸார்டர் இருக்குது, இல்லை பிரெயின் கண்டிஷன் சரியில்லை, ஹார்ட் அட்டாக் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே கோஆர்டினேட்டிங் வித் பிரெயின் அப்புறம் ஹார்ட். அதனால யான்ஸ் அப்படின்றது இதுக்கான ஒரு சிம்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாங் லாஸ்டிங் யான்ஸ் அப்படின்றது இட்ஸ் அ சைன் ஆஃப் டிசீஸ். ஸோ இந்த மாதிரியான யான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இது ஜஸ்ட் ஒரு சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. இப்போ யூஸ்வலா நமக்கு டே டு டே லைஃப்ல யான்ஸ் இருக்கு அப்படின்னா அது ஒரு சீரியஸா நம்ம எடுத்துக்க தேவை கிடையாது. இப்போ இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இல்லை அப்படின்னா we don't want to worry about it. அதை ஸ்டாப் பண்றதுக்கான வேஸ் என்ன அப்படின்னா, ட்ரை டீப் ப்ரீத்திங். டீப்பா நம்ம ப்ரீத் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஆக்சிஜன் சப்ளை அதிகமாகும். அந்த நேரத்துல யான்ஸை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் திங் என்ன அப்படின்னா, கெட் மூவிங். நம்ம டெய்லி ரொட்டீனாக பண்ண ஒரு ஒர்க் நம்ம குவிட் பண்ணும்போது நம்ம பிரெயின் டயர்ட் ஆகும், இல்லை நமக்கு போரிங்காக இருக்க மாதிரி இருக்கும், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறப்போ இட் கேன் ஸ்டாப் யான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு திங் என்ன அப்படின்னா, த தேர்ட் திங், நம்ம பிரெயின் ஹீட் ஆனால் தான் நமக்கு யான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரிங்கிங் சம்திங் கூல், சம்திங் ஏதாச்சும் கூலாக நம்ம குடிக்கும் போதோ இல்லை சாப்பிடும் போதோ மேபி பிரெயின் கூல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இட் கேன் ஸ்டாப் யான்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு யான்ஸ் பற்றி நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம வீடியோவில் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் யான்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே யான்ஸ் வந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் அப் டு டேட் தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.